ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சார்விக் யூஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்டான குர்த்தி செட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். இது என்னென்னு நான் ஓப்பன் பண்ணல, உங்கள்கிட்ட தான் நான் ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறோம். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது எப்படி இருக்குது, இது கிளாத் வைஸ் எப்படி இருக்குன்னுட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இதை நான் வந்து பிக்சரில் பார்த்தப்போ வந்து ஜார்ஜெட் கிளாத்து டாப்ஸும் வித்து பேண்ட்டு துப்பட்டா எல்லாமே வந்து பேண்ட் வந்து லைக்ராக கொடுத்துருந்தாங்க. துப்பட்டா வந்து வேறு ஏதோ கிளாத் மூணுமே டிஃப்ரெண்ட் கிளாத்தில் தான் கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்த பிறகு நம்ம பிக்சரில் பார்த்தது இதுவும் சேமாக இருக்கா என்னன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணிட்டேன். இதை நான் வெளில எடுக்கிறேன். இதோட கலர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நாவல் பழ கலர், அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து சொல்லணுன்னா, இந்த காம்பினேஷனில் வந்து துப்பட்டா கலரும் பேண்ட் கலரும் நல்லாவே ஒரு டார்க்கான கலராக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல ஃபேண்டி கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பட்டு டாப்ஸு பார்த்தா கொஞ்சம் ஏதோ மைல்டு கலராக இருக்க மாதிரி இருக்குது, ரொம்ப லைட் கலராக தெரியுது. நெக்ஸ்ட் சைடில் இது மாதிரி ஒரு சின்ன எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் கிளாஸ் மாதிரி ஒரு மெத்தட் கொடுத்துருக்காங்க. அது ஆனால் கிளாஸ் கிடையாது, அது ஃபுல்லுமே வந்து சில்வர் பேப்பர் தான். இது வந்து சம்திங் ரேட் அதிகமான குர்த்தி தான் இது. பட் அதுக்கான ஒர்த்து வந்து இது இருக்கா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் இதை வெளியில் எடுத்து பார்க்குறேன், எடுத்து உங்களுக்கும் காமிக்கிறேன் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வாங்குறப்போ உங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு சின்ன ரிவ்யூ இருந்தால் உங்களுக்கு வாங்குறப்போ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்ட்டு தான் நான் இதை போடுறேன். இப்போ பாருங்கள், இதை வெளில எடுத்தாச்சு. இதோட கிளாத் பார்த்திங்கன்னா ஒரு பூனம் கிளாத் மாதிரி இருக்குது. பூனம் சாரிலாம் சொல்லுவாள், அந்த மாதிரி ஒரு கிளாத்தாக இருக்குது. ஜார்ஜெட் கிளாத்துன்னு சொன்னாங்க. எனக்கு என்னமோ இது ஜார்ஜெட் கிளாத் மாதிரி தெரியல. இது பார்த்தா பூனம் கிளாத் மாதிரி இருக்குது. ரொம்ப கொஞ்சம் லைட் கலராக இருக்குது, ரொம்ப லைட்டாக தெரியுது. ஆக்சுவலாக இது சாரீலலாம் நம்ம ஸ்டிச் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டாப்பாக தான் இதை நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது அப்படி தான் எனக்கு தோணுது. இது ஃபுல்லாகவே இதை மாதிரி வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த குர்த்தி ஃபுல்லுமே வந்து இது மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன். அப்புறம் ஹேண்டு வந்து 3.5 தான். பட் அதில் வந்து லைனிங் கிடையாது, வித்தவுட் லைனிங் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு லீஃப் வித் ஃப்ளவர் மாதிரி தான் ஃபுல்லாகவே இருக்குது. ட்ரெஸ் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. அண்டு இந்த ட்ரெஸ்க்குள்ளே பார்த்திங்கன்னா லைனிங் கிளாத் கொடுத்துருக்காங்க. லைனிங் கிளாத் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. லைனிங் கிளாத்தும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதோட டிசைன் பார்த்தோன்னா இப்போது நியூவாக வந்து அரைவலில் இருக்கிற டிசைன்ஸ் மாதிரி தான் இந்த டிசைனும். அடுத்து நம்ம இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் நம்ம இப்போ துப்பட்டா பார்க்கலாம். துப்பட்டா கிளாத் வந்து ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. எனக்கு துப்பட்டா வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்ம போட்டிருக்கிறப்ப ரொம்பவே லைட் வெயிட்டாக ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப யூனிக்கான ஒரு கிளாத்தாக இருந்துச்சு. பட் இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் என்னென்னா, அந்த ஓரத்தில் இந்த மாதிரி டாப்ஸோட அந்த கிளாத்தை வந்து ஓரத்தில் ஸ்டிச் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த அது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் நல்லா ஸ்டிச் பண்ணாத மாதிரி ஒரு சரியில்லாமல் கொஞ்சம் லைட்டாக ஒரு ஓரம் அடிச்சு விட்டா மாதிரி தான் இருக்குது. மற்றபடி அதில் பெருசாக ஒன்றும் ஒரு நல்லா ப்ராப்பராக ஸ்டிச் பண்ண மாதிரி தெரியல. இப்போ நம்ம பேண்ட்டு பார்த்துட்ருக்கோம். பேண்ட்டு பார்த்திங்கன்னா பேண்ட் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. 10 out of 10 கொடுக்கலாம் இந்த பேண்ட்டுக்கு. இந்த மாதிரி பாதி எலாஸ்டிக்கும் பாதி வந்து நார்மலாகவும் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டில் பார்த்திங்கன்னா ஓவர்லாக்லாம் கொடுத்துருக்காங்க. கிளாத் ரொம்பவே சூப்பராக இருக்குது. லைக்ரா கிளாத்துன்னு கொடுத்துருந்தாங்க, ஆனால் அதை விடவே இது நல்லா பெட்டராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கலரும் நல்லா டார்க் கலரில் சூப்பராக இருந்துச்சு. இந்த பேண்ட்டு கிளாத்தும் ரொம்பவே பர்ஃபெக்டாக கொடுத்துருந்தாங்க. துப்பட்டா ப்ளஸ் பேண்ட் வந்து 10 to 10 நம்ம கொடுக்கலாம். அந்த துப்பட்டாவில் லைட்டாக அந்த ஓரத்தில் இருந்தது மட்டும்தான் கொஞ்சம் எனக்கு மிஸ்டேக்காக தெரிஞ்சிச்சு. மற்றபடி வந்து எல்லாமே சூப்பர் தான், கிளாத்து நல்லா இருந்தது. ஓவராலாக இந்த குர்த்தியை பற்றி சொல்லணுன்னா, பேண்ட் வந்து துப்பட்டா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து, 10 to 10 கொடுப்பேன். பட் இந்த டாப்ஸ் வந்து எனக்கு வந்து 10 to 10 கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து இதில் வந்து தான் சொன்னேன், இந்த சேரி கிளாத் மாதிரி இருக்கிறதுனால எனக்கு அது கொஞ்சம் டிஸப்பாயிண்டடாக இருந்துச்சு. நான் ஆக்சுவலாக எதிர்பார்த்தது வேறு ஜார்ஜெட் கிளாத்லேயே நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி இது போட்டேன். இது கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருந்துச்சு அமௌண்ட்டு. இருந்தாலும் சரி நம்ம இதை வாங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை பர்ச்சேஸ் பண்ணேன். பட் நான் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த டாப்ஸ் இல்லை, அப்படி தான் சொல்லணும். உண்மையான ரிசல்ட் சொல்லணுன்னா, நான் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த டாப்ஸ் இல்லை.
பேட்டர்ன்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நெக் பேட்டர்ன், பேக் சைடு, லைனிங்கு இது எல்லாமே ஓகே. எல்லாமே நல்லா இருந்துச்சு. பட் அந்த டாப்ஸோட கிளாத்து, அந்த டாப் மேலே இருக்குள்ள அந்த கிளாத் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப அந்த அதான் சாரியோட கிளாத் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு ஃபீல், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் இந்த குர்த்தி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ரேட் என்னன்னு நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களும் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எனக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ்.